அது என்னடா சிங்கள සිංහල අච්චරද අයියෝ දැන් ජූස් බාර් එක දාලා බලනවනේ ජූස් බාර් එකේ මොනවද තියෙන්නේ කියලා ජූස් බාර් නේ ඒකට දාලා දීපුවා බර්ගර්ස් ජූස් බාර් එක පොඩ බර්ගර් ලා අරින්න වතුර නැතුව උන්ට මොනවද පාට ගන්න නවන නිල් පාටක් බ්ලූ பிள்ளையர் அடிச்சு அடிக்கிறாரு பிள்ளையருக்கு அழகு தான் பிள்ளர் வேணும் நிற்காங்க பாட்டு மாறுங்க பிள்ளையருக்கு அழகு வரணும் ஒரு பாட்டை ஒரிஜினல் பாட்டு என்ன అవునే ஓட்ட பெயின் ඕට පෙයින් लीटर क्या 10 पंचे 4000 ගණන් වෙන हैं 4000 लीटर ලීටර් 4 සෝරි 4 ලීටර් රෝයනේ ගෝ ගෑව රෝය කරන්නේ ගෙදර ඒ කෙලෙ ඩිසයින් තමයි දාලා තින්නේ ඔව් මම දැක්කා අර සෙල්ලට පරිචය කාම් නලයන්නේ 10 மணிக்கு அந்த செப்பனாவே அடினோண்டா பெயிண்ட் அடி ரூம் அடி டொய்லெட் கடி கூட்டிக்கு இன்னைக்கும் பாரலாக்க போறோம் நீ வந்த போன டவுன் மறுபடியும் வந்த 1000 போனேன் 1000 செத்து 100 ரூபா டிப் இல்லாம நான் பாடு அதான் அந்த பாடு பணியை வந்தேன் செப்ப எனக்கு இருக்கு அவ்வளோ ஓப்பா ஏற போகிறேன் ஒரு ரெஸ்டாரண்ட் கடைக்கு ஒரு 4 பேர் நான் சொன்னேன் நைட் டைம் ஓப்பா போகிறேன் என்ன போயிட்டு 4 பேர் நைட்டுக்கு 4 பேர் ரூம் போயிட்டு வேலை சேர்த்துறோம் நான் முந்தானே நேற்று நைட்டு நீ நைட்டு 4 நைட்டு ஒரு ஆள் போகலாம் நைட்டுக்கு அவ்வளோ 4 பேர் 2 பேர் போகணும் நைட்டுக்கு நான் போய் இன்னைக்கு மச்சான் அப்படி தான் நாளைக்கு வந்து கொட்டை ட்ரீட் பண்ணி இன்னைக்கு இருந்து வெளியே போயிடுவாங்க ஆமாம் நாளைக்கு கரெக்டாக இங்கிருந்து எதுன்னு ஆகணும் சாப்பிட மாட்டேன் நினைக்கிற மாதிரி இங்கே தான் கெட்ட இது பெருசாக அலட்டிக்கிற அளவுக்கு பிரச்சனை இல்லை மச்சான் இது அழகாக செஞ்சுட்டு போனால் ஒரு பிரச்சனையும் வராது நான் ஒரு பிரச்சனையும் தயவு செஞ்சு வந்துடுறாங்க மச்சான் இன்னைக்கு யார் மீனா போய்ட்டு வெட்டினீங்க வீட்டில் வீடு வாசி இல்லாமல் நான் போவையும் மச்சான் ஐயோ நாளைக்கு நீ வராத நீ யாரும் வராது நான் பகிர் நீ வராது நான் தான் நாளைக்கு இன்சார்ஜ் யாரும் வராது අප කට්ටයම වරනුරුවනේ இவங்க தான் அது கிளர் நம்பி